வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் உள்ள ரயில்வே மண்டலங்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஒரு எளிமையான மெத்தடில் பார்ப்போம். மொத்த ரயில்வே மண்டலங்கள் 18 இருக்குது. நம்ம தனித்தனியாக திசைகளை வச்சு பார்க்க போகிறோம். முதல்ல 4 திசைகளில் இருக்கக்கூடிய ரயில்வே மண்டலங்களை பாருங்கள். இந்த 4 திசைகளில் இருக்கக்கூடியதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, என்ஆர் அப்படின்னா நார்த்தன் ரயில்வே, அதாவது வடக்கு ரயில்வே. இதே போல் இஆர் அப்படின்னா கிழக்கு ரயில்வே, டபிள்யூஆர் அப்படிங்கிறது மேற்கு ரயில்வே, எஸ்ஆர் அப்படிங்கிறது தெற்கு ரயில்வே, சிஆர் அப்படின்னா சென்ட்ரல் ரயில்வே. சென்ட்ரல் ரயில்வேக்கு சத்ரபதி சிவாஜி மகாராஜாவோட பேர் வச்சுருக்காங்க. இப்போது இந்திய மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு ரயில்வே அப்படிங்கிறது டெல்லியில் இருக்குது. கிழக்கு ரயில்வே அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா கொல்கத்தாவில் இருக்குது. அடுத்தது மேற்கு ரயில்வே அப்படிங்கிறது மும்பை சர்ச் கேட்டில் இருக்குது. தெற்கு ரயில்வே அப்படிங்கிறது சென்னையில் இருக்குது. நடுவில் இருக்கக்கூடிய மத்திய ரயில்வே மும்பையில் இருக்குது. இப்போது இது உங்களுக்கு நல்லா புரியுதுங்களா? அடுத்தது இந்த டைரெக்ஷனில் பாருங்கள். வடமேற்கு ரயில்வே, அதாவது நார்த் வெஸ்டர்ன் ரயில்வே. அடுத்தது வடகிழக்கு ரயில்வே, தென்கிழக்கு ரயில்வே, தென்மேற்கு ரயில்வே. இந்த 4 மூலைகளில் இருக்கக்கூடிய ரயில்வே மண்டலங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வடமேற்கில் ஜெய்ப்பூர் ராஜஸ்தானில் இருக்குது. அடுத்தது வடகிழக்கு கோரக்பூர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. தென்கிழக்கு ரயில்வே மண்டலம் கொல்கத்தா கார்டன் ரீச் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. தென்மேற்கு ரயில்வே மண்டலம் ஹூப்ளி கர்நாடகாவில் இருக்குது. இதுவரைக்கும் 9 மண்டலங்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த மேப்பை பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய க்ரீன் கலர் பார்த்திங்க அப்படின்னா மத்திய ரயில்வேக்கும் வடக்கு ரயில்வேக்கும் நடுவில் இருக்கிறது வட மத்திய ரயில்வே. இதே போல் ஒவ்வொரு திசைகள்லையும் நடுவில் இருக்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்சிஆர் நார்த் சென்ட்ரல் ரயில்வே, இது பார்த்திங்க அப்படின்னா பிரயாக்ராஜ், அதாவது அலகாபாத் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அடுத்தது இசிஆர் பார்த்திங்க அப்படின்னா ஹஜிப்பூர் பீகார் மாநிலத்தில் இருக்குது. அடுத்தது எஸ்சிஆர் சவுத்தர்ன் சென்ட்ரல் ரயில்வே, தென் மத்திய ரயில்வே செகந்திராபாத் தெலுங்கானாவில் இருக்குது. அடுத்தது மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. கடைசியாக இந்த பிலாஸ்பூர் சத்தீஸ்கரில் இருக்கிறத பார்த்திங்க அப்படின்னா தென்கிழக்கு ரயில்வே மண்டலத்திலே மத்திய பகுதியில் இருக்குது. அதனால் இது தென்கிழக்கு மத்திய ரயில்வே மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவரைக்கும் 14 ரயில்வே மண்டலங்களை பார்த்துட்டோம். மீதி இருக்கிறது இந்த 4 ரயில்வே மண்டலம் தான். கேஆர் அப்படின்னா கொங்கன் ரயில்வே, என்எஃப்ஆர் அப்படின்னா வடகிழக்கு எல்லை ரயில்வே, இசிஓஆர்னா கிழக்கு கடற்கரை ரயில்வே, எஸ்சிஓஆர்னா தெற்கு கடற்கரை ரயில்வே. இது மேப்பில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொங்கன் ரயில்வே நவி மும்பையில் இருக்குது. வடகிழக்கு எல்லை ரயில்வே அஸ்ஸாமில் இருக்குது. இந்த கிழக்கு கடற்கரை ரயில்வே மண்டலம் பார்த்திங்க அப்படின்னா கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரிசா மாநிலத்தில் உள்ள புவனேஸ்வர் இடத்துல அமைஞ்சிருக்கு. தெற்கு கடற்கரை ரயில்வே மண்டலம் பார்த்திங்க அப்படின்னா ஆந்திர பிரதேசத்தில் இருக்க விசாகப்பட்டினத்தில் அமைஞ்சிருக்கு. இதுபோல் மேப்பில் தனித்தனியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கும் போது உங்களுக்கு குழப்பம் வராது. இப்போது ஓவராலாக இந்த மேப்பை மட்டும் பார்த்து நீங்கள் எங்கே இருக்குதுன்னு சொல்லி ஒரு டைம் ஞாபகப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா தேர்வில் நீங்கள் எளிமையாக இதை குறிச்சிடலாம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.